ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் திருப்பி தும்மல் சேனல் கேட்டிருக்காங்க. இப்போ பார்ட் 3 வரப்போகுது. எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அப்புறம் நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. ஆமாம், காற்று சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அப்பா ஆமா, ஆமா, அப்பா ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியல தும்மலே.
அம்மா அம்மா அப்பா சாலி அப்பா ஐயோ பார்த்தீங்களா, இது டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். உங்களுக்காக டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்கு வந்திருக்கோம். சளியாக வந்துட்டு அம்மா என் வீட்டுக்காரங்க உட்காந்துருக்காரு, தெரியுதுங்களா? தெரியுதா இல்லையா உங்களுக்கு? தெரியாதுன்னு நினைக்கிறேன். கவராவில் அந்த சைடில் உட்காந்துருக்காங்க. அப்போ சரி வாங்க, நின்றுக்கிட்டு எடுக்கிறேன். ஏசப்பா இரு வைக்காரோ அப்பா இந்த சைடு அப்பா
ஆமா. அப்பா அம்மா. ஆமா, சளியே பிடிச்சிக்கிச்சு. ஆமா, அப்பா வீட்டுக்காரர் அங்க நின்றுட்டு பாக்குறாரு. ஆமா, அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே பண்ணனா சளி பிடிச்சிருச்சு ஆல்ரெடி. ஓகே, இதுக்கப்புறம் வேறு வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.